لا إله إلا
الله
مزيدا وعفو عنا يا كريم يا رحيم يا رب يا الله. لك الحمد ولك الشكر يا ذا الجلال والإكرام يا ذا الطول والإنعام يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين. اللهم صل صلاة كاملة وسلم سلاما طاما على سيدنا محمد الذي تنحل بالعقد وتنفرج بالقرب وتقلى بالحوارج وتنال بالرغائب وحسن الحواتم واستسقى الغمام بوجه الكريم على آله وصحبه في كل للمعد ورقص بعدد كل معلوم لك. اللهم صل وسلم وبارك على رسولك سيدنا محمد مدين طب القلوب ودوائها وعافية الأبدان وصفائها ونور الأبصار وليائها وعلى آله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صلاة تنجينا بها من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأقسام والآفات وتطهرنا بها من جميع السيئات تغفر لنا جميع الخطيئات وتقليلنا جميع الحاجات وترفعنا بها عندك أهل الدرجات وتربعنا بأقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم أوصل مثل دوام ما قرأناه من كلامك الحكيم هذه هدية واصلة ورحمة نادلة وبركة مقبولة مرضية منا إلى حضرة سيدنا وحبيبنا وصفيعنا ودخرنا مولانا محمد صلى الله عليه وسلم خاصة ثم إلى أرواح جميع الأنبياء والأولياء والعلماء والنجباء والصلحاء والسوداء والصالحين خصوصا ثم إلى أرواح أهل بيت رسول الله صلى الله عليه وسلم ثم إلى أرواح بليان بن ملكان أبو العباس حياة نبي الله نبينا خضر عليه الصلاة والسلام ثم إلى أرواح سلطان العارفين برهان العاصمين تاج الواصلين الشيخ السيد أحمد الكبير الرفاعي رضي الله تعالى وبوسيلة سيدنا الشيخ قطب المجيد ناغور ميران صاحب ابو ساو الحميد الناغوري رضي الله تعالى وبوسيلة سيدنا الشيخ قطب الأقطاب غوثنا العالم سيدنا سلطان محي الدين عبد القادر جيلاني رضي الله تعالى وبوسيلة سيدنا الشيخ قطب الوجود قطب الأشقر أبو الحسن عدين سعد رضي الله تعالى وإلى أرواح سائر الأنبياء والأولياء والعلماء والفقهاء والسعداء والصالحين. اللهم زدهم تصريفا تعليما توقيرا. اللهم أفل علينا من فيولات وامددنا بعلومهم وأسرارهم وكراماتهم يا أرحم الراحمين. اللهم بلغ مرادنا مراد المسلمين واقضي حاجاتنا يا قاضي المحتاجين. اللهم بلغنا الحج والعمرة والحرم وزيارة رولة نبينا مولانا محمد صلى الله عليه وسلم وبحرمة هذا المجلس يا أرحم الراحمين. اللهم بلغنا الحج والعمرة والحرم وزيارة رولة نبينا مولانا محمد صلى الله عليه وسلم. اللهم عافنا في بدننا، اللهم عافنا في شمعنا، اللهم عافنا في بصرنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اجعل آخر كلام لا إله إلا الله سيدنا محمد رسول الله صلى الله عليه وسلم سكرات الموت وارحم علينا عند الموت. اللهم اجعل موتنا عند بلد رولة رسول الله صلى الله عليه وسلم وفي خرقتنا جنة البقية يا أرحم الراحمين. كرمي اللبني كروني اللبني فرمي اللبني قدرت لربي جماننه يا الله يا رحمن يا رحيم يا رب يا الله يا الله எங்கள் அனைவருடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக. ஆமீன். எங்கள் அனைவருடைய குற்றங்களை மன்னித்து தருவாயாக. எங்கள் அனைவருடைய குறைகளை மறைத்து தருவாயாக. எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய எங்கள் அருமை தாய் தந்தையுடைய பாவத்தை மன்னித்து தருவாயாக. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் தோழர்களுடைய பாவங்களை மன்னித்து தருவாயாக. உலகத்தில் வாழ்கின்ற முஸ்லிமான அன்பர்கள் அவர்களில் ஹயாத்தானவர்கள் மௌத்தானவர்கள் அனைத்து மக்களுடைய பாவங்களையும் மன்னித்து தருவாயாக. விசேஷமாக யாருந்தா இந்த இல்லத்து சொந்தக்காரரான ஹாஜி ரிசான்
مقدم அவர்களுடைய அழைப்பை ஏற்று يا الله அவர்களுடைய பிள்ளைகளுடைய அழைப்பை ஏற்று இந்த மஜ்லிஸை يا الله ஒளிமை இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுடைய பாவங்களை மன்னித்து தருவாயா يا الله இந்த மஜ்லிஸ் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா முஜ்தபா ரஹூபுர் ரஹீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான இந்த மஜ்லிஸில் கலந்து இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுடைய பாவத்தை மன்னித்து தருவாயா இமாமுனா அபுல் ஹசன் அலீன் ஸாதுலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய உண்மையான ஃபைல் பரக்கத் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் நசீபாக்கி தந்தார் ஆமீன் எங்கள் உயிரில் மேன்மையான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு கேட்கின்றோம் ரஹ்மானே அன்னவர்களை முன்வைத்து கேட்கின்றோம் ரஹ்மானே யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ் எங்களுடைய குற்றங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ் எங்களுடைய குறைகளை மறைச்சிரு யா அல்லாஹ் எங்களுடைய நோய்களை குணப்படுத்தி யா அல்லாஹ் எங்களுக்கு ஆஃபியத்தான வாழ்க்கை தா யா அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்க்கை தா யா அல்லாஹ் சந்தோஷமான வாழ்க்கை தாய் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய தொழில் துறவுல பரக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேர்களுடைய ஆஜத்துகளையும் நீ அறிந்தவன் யா ஒவ்வொருவர்களுடைய உள்ளத்திலும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கு ஒவ்வொருவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஆஜத்துகளை நீ தெரிந்தவன் யா ஆகவே அல்லாஹ் அத்தனை பேர்களுடைய ஆஜத்துகளையும் எங்கள் உயிரும் மேன்மையான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் நீ கபூல் செஞ்சிரு யா அல்லாஹ் எங்கள் அனைவருடைய குற்றங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ் யா அல்லாஹ் யார் யாரெல்லாம் என்னென்ன நோய்கள் காலாக்கப்பட்டிருக்கின்றார்களோ அத்தனை பேர்களுடைய நோய்களையும் குணப்படுத்தி யா ஆமீன் நல்ல ஆபியத்தை கொடு யா அல்லாஹ் நோய்களை உலகத்துக்கு இறக்கக்கூடியவன் நீதான் அந்த நோய்களை குணப்படுத்தக்கூடிய சாஃபியா ஓம் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய் யா அல்லாஹ் ஆகவே அல்லாஹ் எங்கள் அனைவருடைய நோய்களை குணப்படுத்து ஆமீன் யார் யாரெல்லாம் திருமண வயதில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்களோ ஆண்கள் பெண்கள் யார் யாரெல்லாம் திருமண வயதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு நல்ல ஜோடிகளை ஒன்று சேர்த்து அகலு சுன்னத்து வல் ஜமாத்துடைய அக்கி தாவை பின்பற்றக்கூடிய நல்ல ஜோடிகளை வந்து சேர்த்து யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த மஜ்லிஸுடைய உரிமத்தை கொண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரக்கத்தை கொண்டு குழந்தை பாக்கியங்களை கொடுத்து யார் யாரெல்லாம் என்னென்ன கஷ்டத்துக்கு மத்தியில இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கின்றார்களோ அத்தனை பேர்களுடைய கஷ்டங்களையும் யா அல்லாஹ் அகற்றி விடு யா அல்லாஹ் அவர்களுடைய தொழில் துறவுல பரக்கத்தை ஏற்படுத்தி யா அல்லாஹ் வியாபாரங்கள்ல பரக்கத்தை ஏற்படுத்தி யா அல்லாஹ் கொடுக்கல் வாங்கல்ல பரக்கத்தை ஏற்படுத்தி யா அல்லாஹ் இந்த மஜ்லிஸ்ல குழுமிருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் நீ கபூல் செஞ்சிரு யா அல்லாஹ் யா அல்லாஹ் இன்று எல்லோரும் நாங்கள் அனைவர்களும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஜ்லிஸில் அமர்ந்திருப்பது போன்று இன்ஷா அல்லாஹ் நாளை கியாமத் நாளையில எங்கள் உயிரில் மேன்மையான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு யா அல்லாஹ் உண்டாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் நசீபாக்கி தந்திரு யா அல்லாஹ் அஸ்ஸாலி குர சாபித் ரலியல்லாஹு தஆலா காபி பனு உமைர் காபி பனு ஜுஹைர் ரலியல்லாஹு தஆலா கொண்ட அந்த நாதாக்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாடும் பொழுது யா அல்லாஹ் அவர்களை புகழ்ந்து பாடும் பொழுது அவர்கள் எப்படி சந்தோஷம் அடைந்தார்களோ யா அல்லாஹ் இந்த மஜ்லிஸில் எங்கள் உயிரில் மேன்மையான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் எங்களுக்கு இல்லை யா அல்லாஹ் அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மஜ்லிஸை பார்த்து சந்தோஷம் அடைந்து கொள்வதற்கு உதவி செய்ய அபுல் ஹசன் அலியின் சாதுரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களுடைய தரையக்கத்தை வளர்ப்பதற்காக வேண்டி என்ன பாடுபட்டார்களோ யா அல்லாஹ் இந்த அவர் சந்தோஷம் அடைந்து கொள்வதற்கு உதவி செய்ய அவங்களோட ஃபைல் பரக்கத்தை கொண்டு அவங்களோட பரக்கத்தை கொண்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சு எங்களை முடிவை அழகாக்கி வச்சிருக்கியா ஆமீன் யா அல்லாஹ் நீளமாக்கி வச்சிருக்கியா அல்லாஹ் எங்களோட ஹயாத்தை மௌத்தை கண்ணியப்படுத்திருக்கியா அல்லாஹ் எங்களோட வாழ்நாளை நீளமாக்க செய்யா அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது புகழ் பாடுவதற்காக வேண்டி எங்களுடைய ஹயாத்தை நீளமாக்கிறியா அல்லாஹ் எங்களுக்கு நாவாட்டல தந்திரியா அல்லாஹ் அவங்களை புகழக்கூடிய நாவாட்டல தந்திரியா அல்லாஹ் அவங்களை புகழ்ந்து கொண்டே இருக்கணும் யா அல்லாஹ் உயிர் போகும் வரைக்கும் அவங்களை புகழ்ந்து கொள்ள யா அல்லாஹ் நீ அவங்களை புகழ்றாய் ரஹ்மானே அந்த புகழை
கொண்டு யா அல்லாஹ் நாங்கள் அந்த கண்மணி நாயகத்தை புகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ் காலம் போராவும் யா அல்லாஹ் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு வினாடியும் யா அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது محبت வைத்தவர்களாக அன்னவர்கள் மீது காதல் கொண்டவர்களாக அன்னவர்கள் மீது அன்பு வைத்தவர்களாக அவர்கள் மீது அதிகம் அதிகம் சலவாத்துக்களை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நாவாட்களை தந்துவிடியா அல்லாஹ் அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலவாத்தை ஓதிக்கொண்டே இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய உயிர் யா அல்லாஹ் எங்களுடைய அஜல் முடிந்து எங்களுக்கு அஜல் முடியக்கூடிய நேரத்தில் உன்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய தர்பாரில் எங்களை சேர்த்து விடியா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரௌலாவுக்கு முன்னால பல லட்சம் கோடி சலவாத்துக்களை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கண்மாணிக்கத்தினால் பார்த்தவர்களாக அவர்களை பார்த்து சிரித்த முகத்தோடு யா அல்லாஹ் எங்களுடைய ரூஹு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ரௌலா முன்னால எங்கட உயிர் பிரியக்கூடிய பாக்கியத்தை எங்கள் உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சுவர்க்கத்தை கண்மாணிக்கத்தினால் பார்த்தவர்களாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்மாணிக்கத்தினால் பார்த்து அவர்களோடு முனாஜாத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய உயிர் பிரிக்கப்பட்டு ஜன்னத்துல் பக்கி என்று சொல்லக்கூடிய அந்த கருக்கத்தில எங்களை நல்லடக்கம் செய்வதற்கும் நாளை மகிஷருக்காக வேண்டி அதே ஜன்னத்துல் பக்கியிலிருந்து ஏற்பட்டப்படுவதற்கு நீ தோப்பிச் செஞ்சிருயா அல்லாஹ் நாளை மஹ்ஷர் மைதானத்துல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஷஃபாத்தை பெற்றவர்களாக எந்த ஒரு கேள்வி கணக்குமின்றி சுவர்க்கம் செல்லக்கூடிய கூட்டத்தில் எங்களை சேர்ந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய முபாரக்கான கரத்தினால் ஹவுலுல் கௌதர் என்ற தடாகத்துல தண்ணீர் குடிக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கிறியா அல்லாஹ் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுடைய முடிவை அழகாக்கி வச்சிரியா அல்லாஹ் எங்களோட ஹயாத்தை நீளமாக்கிறியா அல்லாஹ் எங்களோட பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ் யா அல்லாஹ் வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களுடைய தொழில் தரவுல வரக்கத்தை ஏற்படுத்தியா அல்லாஹ் இந்த மஜ்லிஸை ஒன்று கூட்டிய ஹாஜி ரிசான் அவர்கள் முக்கத்தம் ரிசான் அவர்களுக்கு நீ ரஹ்மத்து செஞ்சிரியா அவர்களுடைய பிள்ளைகளுக்கு ரஹ்மத்து செஞ்சிரியா அவர்களுடைய மனைவி மக்களுக்கு பரக்கத்து செய்யா யா அல்லாஹ் அவங்களோட தொழில் தரவுல பரக்கத்தை ஏற்படுத்தி இன்ஷா அல்லாஹ் இதை விடவும் சிறப்பான முறையில யா அல்லாஹ் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இந்த மாய் மஜ்லிஸ்கள் நடத்த வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுத்தி அவர் அவர்களுடைய இல்லங்கள்ல இந்த மாய் மஜ்லிஸ்கள் யா அல்லாஹ் வைத்து சிறப்பிப்பதற்கு நீ தோப்பிச்சதர் ரப்பனா அலைக்க தவக்கல்னா வைலைக்க அனபனா வைலைக்கல் மசீர் ரப்பனா குஃபர்லனா வலிவாலிதீனா ரப்பனா رب ارحم ما كما ربياني صغيرا ما دامت رحمتك يا ارحم الراحمين وصل اللهم على حبيبك العالم سيدنا محمد واله واصحابه واهل بيته اجمعين بفضل سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله بكل فم دهشه هذه غير ولله الله مع الكرم لشيخ محمد القاسم امام نحن في حرمته امداد المختار وشيمته حينا اللهم على شرح والدنا قسم محبته وقنا الخاتمة الحسنى وحمدنا بعد زيارته وبجاه رسول الله الهدي دعوانا لها وبعزته والقطب القرن ابي الحسن تاج الاحيار بحضرته وباهل سلسله ولقدم القارب قدوتنا الشيخ محمد الفاسي صلوات الله بكل فم كرش الهادي خير الامم ورضاه